everybody, how are you? Hi. நிறைய பேருக்கு hello. Hi DJ கௌதம், நான் மதுரையில இருந்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஹாய். என்ன பண்றக்கா? தோ லைவ் போயிட்டு இருக்கேன். ரக்ஷன்னா எல்லாருக்கும் ஹாய். ஹாய் சாமண்ணா. ஸோ வணக்கம். ஹாய் ரக்ஷு. ஒரு நிமிஷம், உனக்கு நான் ரிக்வஸ்ட் கொடுத்து பார்க்குறேன். ஐயோ எப்படி போகிறது? ஸோ ஓகே, நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்குறீங்க. ஸோ நான் அந்த கொஸ்டின்ஸ்லாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ கண்டிப்பா நீங்க கொஸ்டின் கேக்குறீங்க, கொஸ்டின்ஸ் கேளுங்க. நான் வந்து ஹலோ பிரதிமா மேம், ஹலோ முகுந்த். ஓகே, ஸோ அப்புறம் நெக்ஸ்ட் அட்வென்ச்சர். How are you? நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? புகழ் நல்லா லைவ் வந்துட்டாரு. ஆய்னா உன்னோட அம்மா வேடிக்கை பார்க்கலாம்னு வந்தா திடீர்னு உள்ள கூப்பிட்டா என்ன நடக்குது? எங்க போற? எங்க போய் கூத்து? அதுவும் விபூதி எல்லாம் போட்டுருக்கியே, எங்கயோ தெய்வீகமா எங்கயோ போறியே. நம்ம அடுத்த படத்தோட போட்டோ ஷூட் இன்னைக்கு ஒன்னு முடிச்சிட்டு வந்தேன். பாருங்க மக்களே, அடுத்த படத்தோட போட்டோ ஷூட்டுக்காக வந்திருக்காரு நம்ம ரக்ஷன் அண்ணே. நம்மளோட ஹீரோ ரெடி ஆயிட்டாரு. என்னங்க நீ என்ன ஒரே இன்னைக்கு லைவ்ல வந்திருக்க? என்ன நியூஸ்னு தெரியல, என்ன அப்டேட்னு தெரியல. நாங்களே ஒரே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நியூஸும் இல்ல. இப்பதான் உன்னோட ட்ரைனிங் சம்பவங்கள ஒரு ரீலா இருக்கு, நீ வேற லெவல்ல இருந்துச்சு. Thank you. இரு புகழனாக்கு ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன். அப்படியே எல்லாரும் ஒண்ணா போ. இன்வைட். சரி ஓகே. என்ன வரலையா? புகழனா ஒரு வாரி கொஞ்ச நேரம் கழிச்சு. சிறப்பு. நீ லைவ் வரேன்ட்டு முடிவு பண்ணி பக்காவா ஒரு லைட்டிங்ல உட்காந்துட்டேன். நானும் இப்படி வரேன் அப்படி வரேன் ஒரு மாதிரி உட்காந்துருக்கோம். சொல்லுங்க சிவாங்கி, குக் வித் கோமாளி சீசன் 4 வெற்றிகரமா கோமாளி டு குக்கா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி ஒன் ஆஃப் த ஃபைனலிஸ்டா வந்து இப்ப வந்து வின்னிங் லூசிங் எல்லாம் தாண்டி இந்த ஜர்னி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. So how you feel? I feel very happy. ஆனா ரக்ஷு நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் கண்டிப்பா. என்னடா இன்னைக்கு ஆரம்பமே அமக்கலமா இருக்கு. 3 பேரும் நான் ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறேன். பெஸ்ட் எங்க அப்பா மறக்க முடியாம அப்பாங்க பாரு மாப்ள. நேத்து நான் அப்பா பார்த்தேன். அப்படியா? எனக்கு போன் பண்ணுவாருப்பா டெய்லியும். ஏய் என்ன பண்ற? அப்பா எழுந்த. சரி பத்திரமா இருக்கணும். ஏன்ச்சுன்னா பெட்ல ஒண்ணு என்னப்பா பத்திரமா தான் இருக்கு. புரியல மாப்ள, நீங்க பேசுறீங்களா? பர்சனலா தான் பேசுறீங்களா? இல்ல நான் பப்ளிக்கா பேசுறேன். அப்படியா? போட்டோ உடனே போட்டோ அழிச்சிட்டு இருக்கான். இருக்கு. நல்லது. எங்க இருக்க? வீட்லயா? யார் மாமா? ஆமாமா, இப்பதான் வந்த ஒரு ஆட் ஷூட் ஒன்னு போயிட்டு. கோமாளி சீசன் 4. புரியல, எல்லாரும் ஏதோ ஒரு ஷூட் பண்றீங்க. ஆனா நீதான் எல்லா ஷூட்டும் வீட்லயே முடிச்சிடுறீல்ல, அதுக்கப்புறம் அப்பப்ப தனியா பாட்டு பாடி வேற இறக்குறல்ல. இப்ப ஷோவை முடிச்சிட்டு வந்துடுறேன். ஆனா டிவில பாக்கறது ஓகே பழகு. ஒருத்தவங்களும் ஒண்ணு போட்டு அதுக்கு ஒரு சாங்க போட்டு பண்றப்ப கண்ணுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா தண்ணி வந்துகிட்டே இருக்கு. நான் வந்து தெரியல சரியான என்ன சொல்ல. இன்னைக்கு நான் லைவ் வந்ததே வந்து என்ன சொல்றது, எல்லாருக்கும் நன்றி சொல்றதுக்காக தான். 4 வருஷம் நம்ம எல்லாரும் மக்கள் முன்னாடிதான் வளர்ந்துருக்கோம். சோ அதனால வந்து சரி ஓகே தேங்க்யூ அப்படின்னு சொல்றதுக்காக தான் லைவ் வந்தேன். பார்த்தா நீங்களும் வந்துட்டீங்களா, எனக்கு அப்படியே பயங்கரமா ஒரு ஃபீலிங்கா இருக்கு. சீரியஸாவே நம்ம இந்த ஷோ இந்த ஜர்னி வந்து ரொம்ப அங்க பாரு மீடியா மெஷன். ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏங்க நாங்க நல்லா இருக்கோங்க. சீக்கிரம் நீங்க ஷோ ஆரம்பிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க ஷோ ஆரம்பிச்சிருவீங்க. கனெக்ட் பண்ண
இல்லன்னா ரக்ஷன் நான் தூக்கிட்டு நான் வந்து ஆங்கர் ஆகுறேன். அவ்வளவுதான். எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஆங்கரிங் கோ ஆங்கரா வந்துருவோம். மணிமேகலை அனுப்பிடுவோம், கோமாளியா அனுப்பி விட்டுருவோம். மணிமேகலை வருவா. நான் என்ன சொல்றேன், ஒரு ஆளுக்கு ஒரு மென்டார் மாதிரி போட்டு எல்லா குக்கும் கோமாளி கிட்டும் நம்ம எல்லாரும் ஒரு ஆளுக்கு மென்டாரா போவோம். நம்ம பண்ணல மென்டாரா பாரு. எனக்கு தெரிஞ்ச அந்த ஷோல ஆமா நம்ம எல்லாம் மென்டாரா போவோம். ஏதோ அந்த மாதிரி புது பதவி கேட்போம், புது பதவி உருவாக்க சொல்லுவோம். ஆங்கர் பதவி வேணாப்பா. ஏற்கனவே 2 ஆங்கரு, பட்டு அண்ணன், ராமப்பா, இவங்களுக்கு நடுவுல இப்ப 3 ஆங்கர்லாம் வேணாம். அவங்க 2 பேரும் ஆங்கர் பண்ணிட்டோம். நம்ம புது பதவி ஒண்ணு ஏதாவது கண்டுபிடிப்போம். ஆமாண்ணே ஆமாண்ணே. நிறைய கேள்வி எல்லாம் கேட்டுருக்காங்க. ஒரே நிமிஷம். ஆஹா, how are you feeling? நைஸ் காம்போ. சிவு புகழூர் கூட கொஞ்சம் பேசுங்க. நல்லா இருக்கீங்களா கேசவா? கேசா ஆங்கர் ரக்ஷன் ஜாலியா இருக்கியான்னு கேக்குறாங்க. நீ எப்பவுமே எப்படி ரக்ஷனா எல்லாரும் நான் பாக்கும்போது நீ ஜாலியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கு. அது என்ன, நீ எப்படி மெயின்டைன் பண்ற? உங்களை எல்லாம் பார்த்தா ஜாலியா இருறேன் அப்படியே. தங்கம் இங்க சந்தோஷம்னா எங்க போனாலும் சந்தோஷம். வாழ்க்கையில இருக்கிறப்ப என்னத்த இது பண்றோம், ஜாலியா இருக்கணும். யாரு மேலயும் பொறாம இது பண்ண கூடாது தாங்க, அவ்வளவுதான். ஆனா மக்களே இவங்க 2 பேரும் இருக்காங்கல்ல, இவங்க 2 பேரும் என்ன கண்டுக்கவே மாட்டாங்க பேசிக்கா. இவங்க 2 பேரும் வந்து என்ன வந்து ஏதோ சரி லைவ்ல சேர்த்துக்கிட்டீங்க, சரி ஏதோ சீசன் முடிஞ்சிச்சு மறந்துடாத பாத்துங்க. நீங்களே பாத்துங்க மக்களே, அவங்க 2 பேரும் லைவ்ல இருந்தாங்க, என்ன சேர்த்தாங்க. எப்படி ஷோல போடாத சண்டை, வெளியில சிவாங்கி கிட்ட நான் போடுற சண்டை, உனக்கு அந்த அண்டம் தானே ஸ்பெஷலு. இல்ல ஒரு நிமிஷம் மக்களே, உங்களுக்கு ரக்ஷன் பத்தி ஒரு விஷயம் தெரியாது. அவர் எப்ப போன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டாரு. போன் பண்ணா கூட தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாரே தவிர வேற எதுக்கும் வரவும் மாட்டாரு. ஐயா, இத பாத்து கொண்டிருக்குங்க ப்ரொடியூசர் டைரக்டர் எல்லாருமே புரிஞ்சுங்க. ரக்ஷன் போன் எடுக்க மாட்டான். இப்பதான் வந்து ஒரு படம் ஏதா ஆடுனா மட்டும்தான் போன் எடுப்பாப்ல. எங்கள மாதிரி சராசரி மனுஷங்களோட போனை எடுக்க மாட்டாங்க. அதுவும் ட்ரூ காலர்ல வந்து வரணும். நாங்க அசிஸ்டன்ட் டைரக்டர், நாங்க ப்ரொடியூசர் ட்ரூ காலர்ல வந்தாதான் போன் எடுப்பாங்க. சொல்லிட்டேன். கேமரா சொல்லு இப்ப சொல்லு எந்த நமக்கு சூப்பர் மக்களே. இதே மாதிரி ஹாப்பியா சந்தோஷமா இருங்க. இன்னும் இதே மாதிரி அடுத்தடுத்த சீசன் வந்துகிட்டு தான் இருக்கும். எல்லாரும் நீங்க ஜாலியா இருக்கணும் கண்டிப்பா. யாருமே வந்து ஃபீல் பண்ணாதீங்க. சிவாங்கி அடிக்கடி ஏதாவது ஒரு ஷோக்கு வந்துட்டு தான் இருப்பா கண்டிப்பா. நீங்க எல்லாரும் அவ்வளவு அன்பு கொடுத்துருக்கீங்க, அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாங்க ஷோவை பார்த்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சோம். சிவாங்கி வந்து இல்ல அடுத்த சீசன் இருக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு. அது வந்து ஒரு ஷோவோட நேர்த்தி அதுதானே. ஸோ ஏன்னா வந்து ஒரு குக்கா வந்துட்டு அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றதுதான். ஸோ நம்ம புது பதவி கண்டுபிடிக்கலாம், 6 மாசத்துல குக்கிங் மறக்கலாம், திருப்பி கத்துக்கலாம். இந்த 6 மாசத்துல வாழ்க்கையில சிவாங்கி இல்லாத அடுத்த சீசன் கிடையாது. சிவாங்கி நான் என்ன சொல்றேன், இந்த 6 மாசத்துக்குள்ள நீயே போய் உங்க அம்மாட்ட சமையல் கத்துக்கோ, எல்லாத்தையும் அதுக்கப்புறம் நீ கேசரி ரவை பூந்தி ஒண்ணு கண்டுபிடிக்கலாம். இந்த 6 மாசத்துக்குள்ள நீ பழச மறந்துரு. ஆமாடே, எங்க அம்மா வேற இந்த லைவ் வரேன்னு சொல்லிருக்காங்க. அப்படியே கூப்பிடு. நல்ல ஐடியா கூப்பிடு. அம்மா கிட்ட சமையல் கத்துட்டா கண்டிப்பா மறந்துடுவா. அதுதான் சொல்றேன். ஏன்னா அவங்க அம்மாக்கே சமையல் தெரியாது. அப்பறத்தை வெட்டி வா. ஒரு செகண்ட் சிவாங்கி லைவ் வா அங்கடா. சேச்சி அம்மையா அம்மை அப்ரிஷியேட் யூ சேச்சி. மாப்பிள்ள ஒரு ராகம் எடுத்து வை. ചേച്ചി നിങ്ങൾക്ക് ഒരു ഹെൽപ്പ് ചെയ്യുമോ? 1 hour കൊച്ചിക്ക് കുക്കിംഗ് சொல்லி தரணும். 6 மாசத்துல குக்கிங் மறக்க கூடாது, கிச்சனே மறக்கணும்.
மறைஞ்சு போயினா அடுத்த சீசன்ல அழகா நாங்க மறைஞ்சு எடுத்துட்டு போயிடும். மறுபடியும் நான் அடுத்த சீசன் இல்ல அடுத்த சீசன் வந்து பெசாத அம்மாவை அனுப்பிடலாமோ, குடும்பத்துக்கு ஒருத்தர் அனுப்பிடலாம். ஆமா அதெல்லாம் பெஸ்ட். ஆமா நீங்க தான் அடுத்த சீசன் ஸ்டார் கோமாளி. நான் வந்தா பட்சாரும் தாமசாருமே குக்கிங் மறந்து போயிடும். அவங்களுக்கே இருக்கணும் குக்கிங். என்ன அம்மா வந்ததுக்கு அப்புறம் கீழே கமெண்ட்ல மலையாளத்துல பறஞ்சோ நிறைய பேரு. அதாவது நேத்து பார்த்தப்போ புகழும் ரக்ஷன் அண்ட் குரேஷி நீங்க எல்லாம் அதாவது எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணேன். நீங்க வந்து அந்த நான் சொன்னேன் இவ்வளோ அண்ணாகள் வந்ததே இந்த குக்கு வித் கோமாளிக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும். அத்தனை புனிதமான அண்ணாகளே கிடைச்சது எனக்கு. நேத்து ரொம்ப ஃபீல் பண்ணேன். ரக்ஷன் வந்து இவன் மீன் வந்தப்போ மீனே வந்து இப்படி பிடிச்சு கொடுத்தா நான் அதை ரொம்ப நோட்டீஸ் பண்ணேன். அப்புறம் இவ பேசிட்டு இருந்த போது பயங்கரமா எனக்கு அங்க தெரியலண்ணா. நீங்க 2 பேரும் அங்க வந்து எமோஷனல் ஆனது புகழ நீ சரி கிட்ட முடிய வச்சு மறைச்சிட்ட, பாதி முடிய வச்சு நீ அழுது மறைச்சிட்ட. ஆனா ரக்ஷன் அழுது எனக்கு தெரியல, எமோஷனல் ஆனது ரொம்ப இமோஷனலா போச்சு. ஸ்டில் அத திருப்பி பாத்துறேன். நான் விட்ட சண்டை போடுவேன், உனக்கு அவன் தான் ஸ்பெஷல். தள்ளி போ. பட்டன் நான் எப்பவுமே சொல்லு, ஐயோ பட்டனே இங்கிலீஷ்ல சொன்னதா. பட்டனா இது பண்ண கூடாது, நம்ம பட்டனை ஜிப்பு மாதிரி வச்சிடலாம். பட்டனா இதுக்கு சோ ரொம்ப இமோஷனலா இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல ஷோ போச்சு, ரொம்ப நல்லா ஷோ போச்சு. எனக்கு அது நம்ம சும்மா அது ஜாலியா அங்க என்னதான் பண்ணாலுமே அது ஒரு வாரம் ஒரு நாள் ஷூட் போயிடுவோம், எப்படியும் கம்பல்சரி பாத்துருவோம். அது ஒரு பாண்டிங் தனியா. அதுவும் இவ கூட வந்து ஐயோப்பா. நான் வந்து என்ன சீசன் நான் வந்து சரி ஓகே என்ன போஸ்ட் போட்டு நான் தேங்க்யூ சொல்றதுன்னு சொல்லிட்டு நான் வந்து சீசன் 1 எல்லாம் பார்த்தேன். ரக்ஷனாவும் நிஷாக்காவும் முதல்ல என்கிட்ட கேட்டாங்க, சிவாங்கி உருளைக்கிழங்கோட முன்ன பின்ன பாத்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. ரேகா வந்துட்டு அடி வாங்குறது, அதுக்கப்புறம் நீ வந்து செல்லம் பண்ணு செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து நான் டென்ஷனா இருக்கும் போது நீ வந்து சொன்னது எல்லாமே பார்த்து ஐயோ எனக்கு மறுபடியும் 4 வருஷம் பின்னாடி போகணும்னு ஆயிடுச்சு எனக்கு. அதான் முதல்ல இவ சிவாங்கி அழுது போது உடனே புகழ ஓடிச்சுன்னா ஏன் நீ பேசி அப்படின்னா அப்பா எனக்கு நம்ம இங்க உட்காந்து பாக்குறச்சே அம்மாக்களுக்கு. அதுக்கப்புறம் இவ்வளவு பெரிய மீனை எடுத்துட்டு வந்து பார்த்தா ரக்ஷன் வந்து குடிச்சுட்டு இருந்தா. அதெல்லாம் ரொம்ப டச்சிங்கா இருந்தா. ஐயோ உங்களுக்கு ஆமா. ஆனா அண்ணா எப்படி அந்த மீன் அப்படி தூக்கிட்டு அந்த மீனை ஏதோ பெரிய கடப்பாற மாதிரி எடுத்துட்டு வந்து தெரியுமா அது எனக்கு ஒரு மாப்பிள்ள பயம். மாப்பிள்ள அதை தூக்க சொல்லிட்டாங்களா, பாதி அதுக்கும் பாதி வெட்டினது தூக்குனேன். அது மீன் மாதிரியா இருந்துச்சு, கிழிச்சிருமோன்னு பயமாயிடுச்சு எனக்கு. இந்த உலகத்திலே பிடிக்காது மீன் மட்டும்தான். ஆமா எனக்கு அந்த மீன் முள்ளு மட்டும் பிடிக்காது. பூண்டு பூண்டு ஆமா சரி, குக்கிங் அப்படியே கத்து கொடுங்க. கீழே பாருங்க பல கோடி மக்கள் கேக்குற ஒரே விஷயம், சிவாங்கி கத்து கொடுக்கணும். ஆமா கீழே பாக்குற பல கோடி மிஷன் பேசுறேன் பாரு, எவ்வளவு மரியாதையா டீசெண்டா. டேய் புகழ் ஹாய் சொல்றா. தேங்க்ஸ் நண்பா, ஹாய். நான் வந்து நிறைய பேர் வந்து கேட்க இந்த மாதிரி எங்க அம்மா செலிப்ரேஷன் ரவுண்டு போனதுக்கு அப்புறம் நான் இன்னொரு வாட்டி எங்க அம்மா கூட்டுவாங்கன்னு கவலையே படாதீங்க மக்களே. எங்க அம்மா சமைச்சு கண்டிப்பா யூடியூப் vlog நான் வந்து போறேன். எல்லாரும் எங்க அம்மா கிட்ட இருந்து சமையல் கத்துக்கோங்க. என்னைக்கு அந்த லாக் எடுக்கிறோம் நீங்க நாங்க 2 பேரும் வரோம். ஆமா நான் ஒரு சமையல் போட போறேன். கிண்ணத்தப்பா கிண்ணத்துல சாம்பார், கிண்ணத்தை கவுத்து கிண்ணத்தப்பமா அவங்க மலையாளம் ஒரு அந்த மாதிரி ஒரு சமையல் விட்டு கிண்ணமே தப்பு பண்ற மாதிரி ஒரு சமையல். அண்ணா கமெண்ட்ல பாருங்க, நான் திரும்பவும் கேசரி செய்ய சொல்லுங்க. செஞ்ச கேசரி அப்படியே இருக்கு, எடுத்து கொடுக்குறோம் இரு. இல்ல அவங்க அந்த குரேஷி தான் சொல்லி கொடுத்திருக்க, இப்படி எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த குரேஷில அந்த கேசரி போச்சு. வேணாம் லைவ் எடுத்தா ஜாலிதான். அதான் குரேஷி பாவம். குரேஷி நான் ஆல்ரெடி வந்து எங்க அம்மா எப்படியோ தேத்தணும்னு சொல்லிட்டு விசித்ரா தாமசாட்டி வந்து கேசரி ரெசிபி வாங்கிட்டு வந்து அப்படியே பண்ணது, அதையும் சொதப்பி வச்சிட்டாங்க. சீக்கிரம் சூப்பர் சீக்கிரம் அப்டேட் பண்ணுங்க சீக்கிரம். அந்த இவ வந்து அந்த ஹிண்ட்ரன்ஸ் இல்ல
அப்ப அடுத்தது இப்படி ஆடிட்டு இருந்த போது குரேஷியும் புகழும் ஓடி வந்து அவளை எப்படி காப்பாத்தி அந்த அவங்க பேரு என்னப்பா மொட்டை பாஸ் பேரு சுரேஷ் அவங்க வந்து அது நிறைய 20,000 பேர்ல சுரேஷ் சார் மட்டும் இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். ஆமா. சோ அதான் எங்க அம்மா ரொம்ப ஃபீல் ஆயிருக்கு. ரொம்ப நேத்தில இருந்து ஒரே ஃபீல் ஆகியே இருக்காங்க. நீ விட்டு போனது இல்ல. இந்த ரெண்டு அண்ணங்க பாசம், ரெண்டு அண்ணன் இல்ல. மூணு குரேஷி பல அண்ணன்ங்க. ஆனாலும் அதுல யாரு பெஸ்ட்னு இருக்குல்ல? மூணு பேருமே கண்ணு, மூணு கண்ணு மாதிரி. ஐயோ 2 தான் கண்ணு இருக்கு. பரவாயில்ல, ஒண்ணு மூக்கு வச்சுக்கலாம். சரிமா பாப்பா பத்திரமா பாத்துக்கோங்க. நாங்க வரோம் ஒரு நாள் வீட்டுக்கு. என்னைக்கு சமைக்கிறோம் வீட்டுக்கு வரோம். கேசரி பண்ணிட்டு சொல்லுங்க. வரோம். ஸ்வீட் தானே ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போறதுக்கு தானே. புகழ் வந்து அந்த குப்பையில துப்புறது பார்த்தேன் நானு. குப்பையில துப்புறது பார்த்தேன் நான். அண்ணா துப்பி இருக்குல்ல, துப்பி. நல்ல வேளை குப்பையில துப்பணும். யோசிச்சு பாருங்க. கடாயில துப்பி. இல்ல கேசரி சொல்லுது நான் மறுபடியும் வீட்டுக்கு போறேன்ட்டு ரவையா மாதிரி. பக்கத்து வீட்டுல கோவில்ல பூஜாரி சொன்னா ஒரு நீங்க வந்து ஒரு நாளைக்கு அம்மா கணபதிக்கு கேசரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் நான் அந்த கோவில்லே போகல. ஏன்னா கேசரி பண்ணி அங்கே நிறைய பேரு வரும். எல்லாரும் அப்புறம் புகழ் பண்ண மாதிரி பண்ணா என்ன, அந்த கோவிலே போறது விட்டேன் நான். பட் அது நீங்க குக்கிங் பண்றத குக்கிங் பண்றத பத்தி பேசுறது நல்லா இருக்கு. இது மட்டும் பண்ணுங்க. அப்ப குக்கிங் பண்ண கூடாது எப்பயும். அப்பா சூப்பர்ல. அம்மா எது சொன்னாலும் ஓகேன்னு சொல்லுவாப்ல. ஆமா, எங்க அப்பா வந்து பயங்கர சப்போர்ட். அம்மாவோட சமையல் நாங்க சின்ன வயசுல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம் அவ்வளவு நல்லா இல்லன்னு. எங்க அப்பா தான் வந்து சொல்லுவாரு, ஏய் உங்க அம்மா சமைக்கிறது தான் இருக்கிறதுலே சூப்பர்னு. எங்க அப்பா மாட்டீங்க. எனக்கு என்ன பேர் வச்ச? எனக்கு என்ன பேர் வச்ச? எனக்கு பொரியல், உனக்கு பொரியல் பண்ண தெரியுமா? தெரியும். பொரியல் சாம்பார் பண்ண தெரியுமா? எவ்வளவு ரோகன் ஜோஷ, முள்ளங்கி ஓக்ரட் இதெல்லாம் தானே தெரியும் உனக்கு. எனக்கு என்ன பேர் வச்ச? அதுதான் இப்ப அப்பாவோட பேரு. எனக்கு டேஸ்டே தெரியலன்னு எனக்கு ஒரு பேர் வச்சு வீட்லயே ஒருத்தருக்கு டேஸ்ட் தெரியல. ரக்ஷன் நாக்குல சொரணியே இருக்காது. உப்பையில இருந்து அப்படிம்பாரு. உப்பு கம்மியா இருந்தாலும் அப்படிம்பாரு. உப்பு ஜாஸ்தியா இருந்தா அப்படின்னு என்ன பேர் வச்சு டாடிக்கு அதே பேர். தப்பா பேர் வச்சா உட்கார்ந்தா வேற எதுவும் சொல்லக்கூடாது. அதுதான் சொல்லணும். இல்லனா ஓகே அவ்வளவுதான். உங்களை பார்த்ததுல எல்லாருக்கும் அப்ப can you talk about me? ஓகே, thank you. மாப்பிள்ளை சிவாங்கி ஏதோ மக்களுக்கு நன்றி சொல்லணும் வந்திருக்கா. நன்றி சொல்லி போட்டோம். பாய் அம்மா. பாய் அம்மா. சரி செல்லம், பத்திரமா இரு சிவா. சரி சிவு, பத்திரம் சேஃபா இரு. சரி ஓகே. சரி 3 பேரும் போஸ்ட் பண்ணுங்க. ஒரு போட்டோ எடுத்துட்டு போவோம். ஓகே. பாய் செல்லம். பாய் பத்திரம் மக்களே. ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட் எப்பயும் கொடுத்துட்டே இருங்க. லவ் யூ மக்களே. பாய். நான் தேங்க்ஸ்ண்ணா. பாய் செல்லம். பத்திரமா இரு, சேஃபா இரு. ஓகேடா, பாய்.